நம்ம வாங்கின 20 ஆட்டுக்குட்டியில் ஒரு ஆடு குட்டி மட்டும் இன்னும் பால்குடி ஞாபகத்திலே இருக்குது. அதுக்கு நம்ம மாட்டிலேருந்து கறந்து பாலை ஆட்டுக்குட்டிக்கு கொடுத்துட்டு வர்றோம். இந்த வீடியோவில் காலையிலேருந்து ஈவினிங் வரை ஆட்டுக்குட்டியை எப்படி பார்த்துக்குறோங்கிறத டீட்டெயிலாக போட்டிருக்கிறோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அருள் பேசுகிறேன். காலையில் தோட்டத்தில் எந்திரிச்ச உடனே நான் மாட்டுக்கு பால் கறக்க போயிடுவேன். அப்பா மாட்டுக்கும் ஆட்டுக்கும் சேர்த்து ஆனைப்புல்லை அறுக்க போயிடுவார். நம்ம ஆனைப்புல்லை 1/2 ஏக்கர் வரை நட்டுருக்குறோம். 3 நாள் முன்னாடி சொன்ன வீடியோவில் வேப்பிலை ஆட்டுக்கு எவ்வளோ முக்கியம்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் நாங்கள் டெய்லி ஆட்டுக்கு வேப்பிலை கொடுத்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி பக்கத்து தோட்டத்தில் வேப்பிலை உடைக்கலான்னு வந்திருக்கோம். வேப்பிலைங்கிறது ஒரு நாளைக்கு ஒரு 20 ஆட்டுக்கு ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு போட்டுட்டு வர்றோம். நம்ம உடச்சி வச்ச வேப்பிலையை எடுத்துகிட்டு போய் ஆட்டு வலையை சுற்றி 3ஆக பிரித்து ஆடுகளுக்கு கட்டிடுவோம். மார்னிங்கே ஆடு சாப்பிட்றதுனால ஆடெல்லாம் வெறும் வயிற்றில் தான் இருக்கும். இதை சாப்பிட்றதுக்கு ஒரு 1/2 மணி நேரம் எடுத்துக்கிட்டு அந்த இலை பச்சை இலை ஒன்று விடாமல் அந்த குச்சி தெரிகிற அளவுக்கு சாப்பிட்டுக்கோ. ஒரு half அன் ஹவர் கறந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ கட்டுற பாருங்கள். ஒரு குச்சி மட்டும் இருக்கிற அளவு தான் சாப்பிட்றது. அடுத்து நம்ம கலக்கி வச்சுருந்த பால் எடுத்து நம்ம பால் சாப்பிடணுன்னு ஒரு குட்டி சொல்லியிருந்தேன்ல, அந்த குட்டியை பார்த்து அதை பிடிச்சிட்டு அதுக்கு எப்படி பாலை ஊட்டுறதுன்னு பார்ப்போம். இப்போ அப்பா இந்த குட்டியை பிடிச்சிட்டாரு. இந்த குட்டிக்கு பால் கொடுக்குறதுன்னா அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது. ஏன்னா ஆட்டுக்குட்டி பொதுவாகவே அவங்க அம்மா கிட்ட குடிச்சு தான் பழகிருக்கும். நம்ம எடுத்துனே கொண்டு போய் செயற்கையான முறையில் பாட்டிலில் குடித்தோம்னா குடிச்சலாம் பழகாது. ஒன்று அது பிறந்ததுலேருந்தே நம்ம பாட்டிலே கொடுத்துருந்தோம்னா அது ஈஸியாக கேட்ச் பண்ணி பழகிருக்கும். இப்போ நம்ம கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் ஆனால் 10 டேஸை நம்ம இப்படி தான் கொடுத்துக்கிட்டு வந்துட்டுருக்குறோம். அதுக்கு வாயில் வைக்கிற வரைக்கும் தான் கஷ்டமாக இருக்கும். வச்சிச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக மடன்னு குடிச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், அது வேகமாக குடிச்சிக்கிட்டே இருக்கும். இது ஒரு 1/4 லிட்டர் பால் டெய்லி மார்னிங் 1/4 லிட்டரும் ஈவினிங் ஒரு 1/4 லிட்டர் பாலும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு டைம் குடிச்சு பழகிடுச்சுன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக விட்டாலும் அது இன்னும் கேட்டுக்கிட்டே தான் இருக்குது. நல்லா குடிச்சு முடிச்சிருச்சு. அடுத்து அதை ஷெட்டுக்குள்ளே தூக்கி போட்டுட்டு நம்ம அடுத்த எல்லா ஆட்டுக்குட்டிக்கும் வயிறு நிரப்புறதுக்கான வேலையை பார்ப்போம். அடுத்தது எல்லா ஆட்டுக்கும் என்ன தர போகிறோன்னா, நம்ம அறுத்து வச்சுருந்த ஆனைப்புல்லை எடுத்துகிட்டு அதுக்கு நம்ம சாஃப்ட் கட் நான் சொல்லியிருந்தேன் ஒரு 3 டேஸ் முன்னாடியே நம்ம சாஃப்ட் கட் எல்லாம் ரிப்பேராக இருக்குதுன்னு. ஸோ அதனால் எடுத்துகிட்டு வந்த ஆனைப்புல்லை எல்லாம் எடுத்துகிட்டு கையிலேயே சாஃப் பண்ண மாதிரி சும்மா ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு, 1/2 இன்ச்சில் 1/2 ஜான் அளவுக்கு நம்ம கையிலேயே சாஃப் பண்ணி ஒரு 3 டப்பாவில் போட்டுட்டு வர்றோம். இப்போதைக்கு இன்னும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 டேஸில் நம்ம சாஃப்ட் கட் மிஷின் ரெடி ஆகிடுன்னு நினைக்கிறேன். அது வரை இப்படி பண்ணிவிட்டு இப்போவும் ஆடு இதெல்லாம் நல்லா தான் சாப்பிட்டுக்குது. அதனாலே நம்ம ரொம்ப முத்தின புல் இல்லாமல் வெறும் இலை எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு வர்றோம். இது ஒரு 3 டப்பாவில் நம்ம பிரித்து வச்சிட்டோம் அப்படின்னா அது எப்படி சாப்பிடுதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே வாட்ச் பண்ணிட்டே இருங்க. இப்போ நம்ம 3 டப்பா ஃபுல்லாகவே அறுத்து வச்சுருக்குறோம். இதை எடுத்துகிட்டு போய் 1 பை 1 நம்ம அப்படியே வேப்பிலை கட்டின மாதிரி இந்த 3 டப்பாவை ஒவ்வொரு கார்னரில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதுக்கான டைமும் ஒரு 1 ஹவர் எல்லா ஆடும் சாப்பிட்டுட்டு அது பாட்டில் வயிறு நிறைஞ்சனே போய் தூங்குகிற வேலையை பார்த்துக்கோ. இதுக்கு ரொம்ப பிடிச்சவும் இருக்குது. அடுத்த பிளானை நாங்கள் நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக மக்காச்சோளம், கோதுமை, பருத்தி கொட்டை இப்படிலாம் கொடுக்கலான்ட்டு இருக்கோம். அதுக்கு இந்த குட்டியாக இருக்கும் போதே கொஞ்சம் புல்லெல்லாம் சாப்பிட்டுட்டோம் அப்படிங்கிறக்காக நாங்கள் புல்லெல்லாம் கொடுத்துக்கிட்டு வரோம். இப்போ இந்த 3 டப்பா வச்சா இந்த ஆடுகளுக்கு இப்போ மார்னிங்களுக்கு போதுமான இருக்குது. நாங்கள் ஈவினிங் ஒரு டைமு இதே மாதிரி 3 டப்பா அறுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் இப்போ இந்த ஆட்டு வலையை எடுத்துட்டோம்னா இது டெம்ப்ரரியான வலை தான். அதாவது மார்னிங் ஒரு 9 o'clockலேருந்து ஈவினிங் ஒரு 6 o'clock வரைக்கும் தான் இந்த வலையில் இருக்கும். அதுக்கெலாம் முன்னாடி ஈவினிங்கோ ரொம்ப நைட்டு எங்கே இருக்கும் அப்படின்னா நம்ம ஷெட்டு பனி பெய்யக்கூடாது. ஆடுனாவே பனி பெய்யலேருந்தால் சளி பிடிச்சிக்கும். ஸோ அதனால் ஷெட்டுக்குள்ளே தான் நம்ம கட்டியிருப்போம். ஸோ எப்படி செட்டை க்ளீன் பண்ணுறோம், அதில் செட்டை க்ளீன் பண்ணிட்டு அந்த ஆட்டு புழுக்கை என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத அடுத்து இப்போ வர்ற வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஷெட்டில் பார்த்துட்டு அம்மா கூட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே ஆட்டு புழுக்கை ஃபுல்லாக நைட்டு 20 ஆடு படுத்துருந்துச்சுன்னா அந்த ஆட்டு புழுக்கை ஃபுல்லாக இருக்குது. அதை ஃபுல்லாக நம்ம கூட்டி நம்ம பண்ணையில் அதே மாதிரி பக்கத்தில் மாடுகளை மழை பெய்யறதுனால மாடு ஃபுல்லாக பண்ணையில் தான் கட்டிகிட்ருக்கோம். மழை பெய்யுற டைம் நம்ம நைட் ஆனாலும் மாடெல்லாம் வெளியே கட்டி வச்சுட்டு நம்ம எல்லாம் இருந்துப்போம். இப்போ ஆடு மாடு எல்லாம் உள்ளே இருக்கிறதுனால காலையில் எந்திரிச்சு இப்போ பண்ணையை க்ளீன் பண்ணி சுத்தமாக அது ஒரு பெரிய வேலையாகவும் இருக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தென் ஆட்டு பண்ணைக்குள்ளே போயிட்டு அதுக்கு தனியாக க்ளீன் பண்ணி அந்த புழுக்கையில எடுத்து நம்ம தனியாகவே ஸ்டோர் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா சாணம், மாட்டு சாணங்கிறது ஒரு ரேட்டாகவும் ஆட்டு புழுக்கை ஒரு ரேட்டாகவும் போயிட்டுருக்கு. அதனால் இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நன்றி, வணக்கம்.